மச்சான் நீ வாயா சொல்லு. இவனுங்கெல்லாம் யார்ப்பா? யாரை கேட்குற? இப்போ நடிகருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு இந்த ஆர்த்தி புள்ள சொல்லுது. நடிகர் பேச்சை கேட்காதீங்கன்னு சத்யராஜ் சொல்றாரு. நடிகர்கிட்ட இந்த நாட்டை கொடுக்காதீங்கன்னு பிரகாஷ்ராஜ் சொல்றாரு. அதான் அவங்க பேரெல்லாம் நீயே சொல்லிட்டிய. அதான் அது இல்லடா, இதெல்லாம் நடிகரை வச்சே பிரச்சாரம் பண்றாங்களே, அதான் ஒன்றும் புரியலன்ற. யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனா ஒண்ணுடா, ஹிந்தி படிக்காத பட்டாசு வெடிக்காதன்னு சொல்ற ஒருத்தன் கூட சரக்கு அடிக்காதுன்னு சொல்ல பத்தியா?